நீ தான் வெள்ளையா இருக்க தானே பொண்ணே கட்டுவ, வெள்ளையா இருந்தா நடிச்சா தானே படத்துக்கே போவ. உனக்கு ஒரு நோய், எது இருந்தாலும் வெள்ளையா இருந்துடணும். சக்கரை வெள்ளையா இருந்தணும், கோழி வெள்ளையா இருந்தணும், பண்ணி வெள்ளையா இருந்தணும். உன் நிற கவர்ச்சியில் உன்னை வீழ்த்திட்டான்டா. நீ கூழு குடிச்சிக்கிட்டு இருந்த, அது கருப்பா இருந்துச்சு. இன்னும் இதை போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, எண்ணெயும் கருப்பு கூழும் கருப்பு. அப்போ எதை சாப்பிடலாம்? ஒரு பொன்னிறத்தில் உன்னை விரிச்சு வச்சான். பூரி சப்பாத்தின்னா இந்த கேப்பை ஓ நிலத்தில் விளையும், பூரி ஓ நிலத்தில் வராது. இந்த கோதுமை அவன்கிட்ட பல்ல விலைக்கு பசியோட காத்திருந்துட்டேன். உன் பொருளாதாரம் அங்கே போயிடுச்சு. நீ கரும்புல இருந்து பனையிலிருந்து வெள்ளை எடுத்து நல்லா சாப்பிட்டு இருந்த, கருப்பட்டி கருப்பா இருந்துச்சு. இதுல கருப்பா இருக்குங்க. அப்ப வெள்ளை வரணும்னா அவன் கண்ட கெமிக்கலை போட்டு சக்கரை சீனின்னு கொண்டாந்து கொடுத்தான். தின்ன இனிக்கிற அந்த சக்கரை இப்போ உடம்புல வந்துருச்சு. நான் படிக்கும்போது ஒரு மதிப்பெண்ணுக்கு கல்வி கேட்டான், பணக்காரன் நோய் எதுன்னு. அங்கங்கே வரும் பணக்காரனுக்கு ஒரு நோய்னா, இன்னைக்கு 30 வயசுல ஆலையில தயாரிக்க வேண்டிய சக்கரை உடம்புல எல்லா பயிலுக்கும் இருக்கு. ஏன்? அந்த சக்கரை சீனியை போட்டா வந்துட்டு. நீ பனங்கருப்பட்டி வெள்ளத்தை தின்னுருக்கலாம், ஏன்னா அது அழுக்கா இருக்கு, அதுல மோகிச்சுட்டா வெள்ளையா வைக்கணும்னு. கோழி கண்ட கோலத்தில் இருந்துச்சு, நேரத்தில் இருந்துச்சு. உன் நாட்டுக்கோழி வெள்ளையா ஒரே வெள்ளை கோழியா போட்டான். பண்ணி நம்ம பண்ணி நல்லா தான் இருந்துச்சு, பண்ணின வெள்ளையா பண்ணி விட்டான். பண்ணின்னு போயிட்டேன். ஒரு நிறத்தை வச்சு உன்னை காலி பண்ண. வெள்ளையா இருக்கிற பேசுற மொழி அறிவுன்னு நினைச்சு இங்கிலீஷ்னு படிச்சுட்டு திரிற. கேவலம் கேவலம் கேவலம். நீ படி, தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டின் வேலைங்கிற நிலையை நான் உருவாக்கல. பாட்டு